நீங்க வாங்க சார், மருந்து எப்படி போடணும்னு நான் உங்களுக்கு சொல்லி தரேன். கொஞ்சம் படிச்சுச்சு. ஓகே. முதல்ல இந்த மாதிரி ஐ டிராப்ஸ் எடுத்து கண்ணுல விட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம தொடச்சிடணும். ஓகேவா? ஓ இவ்வளவுதானா? நான் கண்டிப்பா பண்ணிடுறேன். கண்ணு தர. ஆண்டி உங்களையும் அக்கான்னு கூப்பிட்டேன். ப்ளீஸ் கொஞ்சம் மரியாதை பேசுறீங்களா? ஒரு 5 வயசு பையனை எப்படி டீல் பண்ணுமோ அந்த மாதிரி பேசுங்க, இல்லன்னா பேச வேணாம். ஓகேவா? ஏற்கனவே நான் கோபத்துல இருக்கேன், இதுல உனக்கு மரியாதை கொடுத்து வேற பேசணுமா? கிவ் ரெஸ்பெக்ட் அண்ட் டேக் ரெஸ்பெக்ட். இதுதான் எங்க மிஸ் சொல்லி கொடுத்தாங்கோ. இதெல்லாம் உங்க வீட்ல யாரும் சொல்லி கொடுக்கலையா? இங்கிலீஷ் எல்லாம் படிச்சா தானே நம்ம பெரிய ஆள் ஆக முடியும். ஏன் அதை படிக்கலன்னு 5 வயசு தாண்ட மாட்டியா? இங்கிலீஷ் இங்கிலீஷ் அது என்ன சார்? ஏதாவது சாப்பிடற பொருளா? எங்க புள்ளிங்க எல்லாம் பயங்கரம். ஒழுங்கா பாடத்தை கவனிங்க. ஏதாவது சேட்டை பண்ணீங்க அது மேல அப்படியே ஒரு கப் ஐஸ்கிரீம் போட்டு 2 வேஃபர்ஸ் தூவி விட்டேன்னு